ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு கேஜிஏ குவிஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராஜு ஒரு ஸ்கூல் பையன். அவனுக்கு கோடை விடுமுறை விட்டுட்டாங்க. அதனால் அவனும் அவன் ஃப்ரெண்டும் சேர்ந்து ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே போகலான்னு முடிவெடுக்கிறாங்க. அதனால் அவனும் அவன் ஃப்ரெண்டு காட்டுக்குள்ளே போகும்போது ஒரு ரூம்குள்ளே போய் மாட்டிக்கிறாங்க. அந்த ரூமுக்கு முன்னாடி ஒரு 3 கதவு இருக்குது. ஒரு கதவுக்கு பின்னாடி ஒரு கொலைகாரன் இருக்கான். 2வது கதவுக்கு முன்னாடி 5 வருஷம் எதுவுமே சாப்பிடாத ஒரு சிங்கம் காத்துக்கிட்டு இருக்கு. 3வது கதவுக்கு பின்னாடி எவ்வளவோ தண்ணி ஊற்றினாலும் அழியாத ஒரு நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ சொல்லுங்க, ராஜு எந்த கதவுக்கு பின்னாடி போகலாம்? கரெக்டாக கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், ராஜு சிங்கத்துக்கு கதவு பின்னாடி தான் போவான். ஏன்னா சிங்கம் 5 வருஷம் சாப்பிடாத இருந்துச்சுன்னா இந்நேரத்துக்கு இறந்துட்டுருக்கும். அதனால் ராஜுவும் ஃப்ரெண்டும் ஈஸியாக தப்பிச்சு போயிடுவாங்க.